எலக்ட்ரிக் ஊர்திகள் நண்பர்களே வணக்கம். நான் மணிகண்டன். நம்மளுடைய எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலில் எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து டெய்லி ஒரு வீடியோ அப்டேட் நியூஸ் வந்து பார்ப்போம். உங்களுக்கு எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு புது எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா அதனுடைய பேர் வந்து மோஷன் ப்ரீஸ் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள். ஓகே, இந்த மோஷன் ப்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துடைய முதல் அடாப்டிவ் போஸ்டர் ஸ்மார்ட் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்னு அழைக்கிறாங்க. அது ஏன்றதை நான் ரீசன் உள்ள சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ரேஞ்ச் தரக்கூடியதாக மட்டுமல்லாமல் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப அந்த வண்டியுடைய டிசைனே வந்து மாற்றிக்கிற ஒரு கேப்பபிலிட்டி வந்து இந்த வண்டிக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரீஸ் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் வந்து முழுவதும் இந்தியாவிலேயே வந்து வடிவமைக்கப்பட்டு டெவலப் பண்ணப்பட்ட ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள். இந்த வண்டியை யார் உருவாக்கினாங்க அப்படின்னா ஒரு 2 இந்தியன் சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் சிங் தோமர், இன்னொருத்தர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராஜ் தோமர். ஓகே, ஸோ அவங்க 2 பேரும் வந்து கடுமையாக உழைச்சி இந்த வண்டியை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி நான் முன்னாடி சொன்ன மாதிரி அடாப்டிவ் போஸ்டர் ஸ்மார்ட் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள். அது எப்படின்னா இந்த வண்டி வந்து நம்மளுடைய தேவைக்கேற்ப நம்ம என்னென்ன மோடு சூஸ் பண்ணுறோமோ, டிரைவிங் மோட் சூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய வடிவமைப்பை வந்து நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ இந்த வண்டி வந்து மொத்தம் 4 டிரைவிங் மோடில் வந்து அவைலபிளாக இருக்குது. என்னென்னா ஸ்டாண்டர்ட், ஸ்போர்ட்ஸ் மோட், குரூஸ் மோட், அப்புறம் ஸ்ட்ரீட் மோடு. இந்த 4 மோடு தான் அது. ஓகே, இதில் வந்து அட்ஜஸ்டபிள் ஹேண்டில் பார், அட்ஜஸ்டபிள் சீட்டு, அப்புறம் அட்ஜஸ்டபிள் ஃபுட் பெக்கும் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இந்த வண்டியை வந்து கரண்ட்டாக வந்து டிட்டாச்சபிள் அப்புறம் நான் டிட்டாச்சபிள் பேட்ரி, இந்த 2 டெக்னாலஜிலுமே வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு வராங்க. ஓகே, ஸோ டிட்டாச்சபிள் பேட்டரியாகவும் இருக்கலாம், அப்புறம் நான் டிட்டாச்சபிள் பேட்டரியாகவும் இருக்கலாம். ஓகே, இது 2த்துலையுமே அவங்க ஒர்க் பண்ணிட்டு வராங்க. ஓகே, இந்த வண்டி வந்து 40 கிலோவாட்ஸ் திறன் கொண்ட 40 கிலோவாட்ஸ் பீக் பவர் மோட்டார் மூலமாக வந்து இயக்கப்படுது. இந்த வண்டியை ஒரு முறை ஃபுல்லாக சார்ஜ் போட்டோம்னா கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரேஞ்சு கொடுக்குற வகையில் வந்து அவங்க உருவாக்கிட்டு வராங்க. ஸோ இந்த வண்டியுடைய அதிகபட்ச வேகம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 180 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் மணிக்கு போகக்கூடியது. ஓகே, இந்த வண்டியில் டிஃப்ரெண்ட் ரேஞ்ச் வேரியண்ட்டும் அவங்க தராங்க. ஓகே, 100 கிலோமீட்டர் ரேஞ்ச், 200 கிலோமீட்டர் ரேஞ்ச், அப்புறம் 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் பர் சார்ஜுக்கு வந்து போகிற மாதிரி இந்த வண்டியை வந்து உருவாக்கிட்டு வராங்க. ஸோ இந்த வண்டியோட அடுத்தது இந்த வண்டியோட சார்ஜிங் நேரத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த வண்டியை வந்து ஒரு முறை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணுறதுக்கு 3 மணி நேரம் வந்து பிடிக்குது. அது வந்து ரெகுலர் சார்ஜர் மூலமாக. அதுவே ஃபாஸ்ட் சார்ஜிங் மூலமாக இந்த வண்டியை சார்ஜ் பண்ணும் பொழுது 1.2 ஹவர்ஸ் வந்து பிடிக்குது ஒரு முறை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டியை வந்துட்டு 2 இந்தியன் சகோதரர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகே, அவங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டு அதனுடைய ஃபண்டிங் எல்லாமே அவங்களோட ஃபேமிலி ஃபண்டிங், ஃப்ரெண்ட்ஸ் ஃபண்டிங் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோடைய டிசைன் டெவலப்மெண்ட் எல்லாமே பண்ணிவிட்டு இந்த வண்டியுடைய ஒரு கம்ப்ளீட் ஒர்க்கிங் ப்ரூஃப் கான்செப்ட் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து ஜனவரி 2020 அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மோஷன் ப்ரீஸ் எலக்ட்ரிக் பைக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.